ஓகே गाइस இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா லெமன் பெப்பர் சிக்கன் செய்ய போறோம். ரொம்ப ஈஸியான ரெசிபி நீங்க பார்க்க போறீங்க. சோ இந்த மாதிரி லைக் கட் பண்ணிக்கணும். இஞ்சி garlic பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கணும். கர்ட் ஆட் பண்ணிக்கிறோம். பெப்பர் இது வந்து ஒரு 20 மினிட்ஸ்க்காவது வந்து ஊறணும் நல்லா. நம்ம மச்சான் எப்படி இருக்கீங்க? சத்தமா கேக்கல. தளபதியை பார்த்த ஆர்வத்துல பயங்கரமா கத்துட்டேன். சரியா போயிடும். ஃபர்ஸ்ட் வந்து ஆயில் ஊத்திக்கலாம். 2 பே லீவ்ஸ் எடுத்து இது வந்து என்னன்னா தீஞ்ச மாதிரி இருக்கு அப்படின்னு நினைக்கலாம். இட்ஸ் ஆக்சுவலி ஸ்மோக்கி லெமன் பெப்பர் சிக்கன். நான் பேரை மாத்திட்டேன் கடைசியா. நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு.